ஹலோ கைஸ், என்னோட பேர் வந்து ரசன். பேக் டு அவர் சேனல். போன பிளாக் பார்த்தவங்களுக்கு தெரியும் என்னென்ன நம்ம வீடியோ போட்டிருக்கோன்னு. நம்ம வீடியோ முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுத்துட்றேன் கைஸ். முடிஞ்ச அளவுக்கு என்னால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுத்துட்றேன். போன விளாக் பார்த்தவங்களுக்கு தெரியும். போன விளாகில் வந்து கொடைக்கானல் ஒரு 5 இம்பார்ட்டன்ட் பிளேசஸ், நல்ல ரேட்டிங்கில் இருக்கிற பிளேசஸ், நல்ல ஃபோட்டோ ஷூட்டுக்கு ஒர்த்ஃபுல்லான பிளேசஸ், நல்ல இருக்கிற பிளேசஸ் ஒரு 5 பிளேசஸ் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. இந்த சேனலில் இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோன்னா Yamaha MT-07 சூப்பர் பைக் ரிவ்யூ பண்ண போகிறேன். ஓகே கைஸ், வாங்க கைஸ். MT-7ஓட ஆன்ரோட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் ஆன்ரோட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 7.9 lakhs கொடுத்துருக்காங்க. மொத்தம் இந்த MT-7ல் மொத்தம் 3 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அந்த 3 கலர்ஸோட இமேஜ் நான் சைடில் போடுறேன். பைக் சிசி வந்து பார்த்தீங்கன்னா 689 cc, BS6. மேக்ஸிமம் டார்க் வந்து பார்த்தீங்கன்னா 67 Nm at 6500 RPM, 6 speed gear box தான் கைஸ். ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 14 liters கொடுத்துருக்காங்க. நம்ம இன்ஜின் ஆயில்னால் எல்லாருக்கும் தெரியும் கைஸ். இன்ஜின் ஆயில் வந்து 3 liters பிடிக்கிற மாதிரி கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. 2 சிலிண்டர் பைக் தான் இது. 4 valves கொடுத்துருக்காங்க. 4 ஸ்ட்ரோக் இன்ஜின் தான், 4 ஸ்ட்ரோக் இன்ஜின். நெக்ஸ்ட் வந்து பைக் வந்து ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் ரைடிங் மோடில் கைஸ். இது வந்து நேக்கடு பைக். நேக்கடு பைக்குன்னா ஒன்றும் இல்லை கைஸ். இப்படி நேராக உட்காந்து ஓட்டுறது தான் நேக்கடு பைக். இந்த மாதிரி குஞ்சின்னு ஓட்டினோம்னா அது வந்து ஸ்போர்ட்ஸ் மோடு, ஸ்போர்ட்ஸ் பைக்கு. இது வந்து பாடி டைப் வந்து பார்த்திங்கன்னா நேக்கடு பைக் கொடுத்துருக்காங்க. அடுத்து லிக்யூட் கூலிங் இன்ஜின் கொடுத்துருக்காங்க. நல்லா இன்ஜின் ஸ்பேஸ் வந்து நல்லா கொடுத்துருக்காங்க கைஸ். நம்ம வண்டியில் நம்ம எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போனாலும் நம்ம நீங்கள் ரைட் பண்ணும்போது காலில் ஒரு ரைடிங் பேண்ட்டு போட்டுக்கிட்டிங்கன்னா அது உள்ளார ஒரு பிளாஸ்டிக் வந்துடும். அந்த இது வந்துச்சுன்னா உங்களுக்கு கால் வந்து சூடு ஏறாது. அதுக்கு ட்ரை பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள் கைஸ். கூலிங் வந்து நல்லா ஆகும். நல்லா ஸ்பேஸ் விட்ருக்காங்க. இன்ஜினுக்கு வந்து நல்லா ஸ்பேஸ் விட்ருக்காங்க. ஓகே கைஸ், அடுத்து வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோலுக்கு போவோம். இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோலு, ஸ்பீடோமீட்டர், ஓடோமீட்டர், ட்ரிப்போமீட்டர், ட்ராக்கோமீட்டர், இது எல்லாமே டிஜிட்டலில் கொடுத்துட்ருக்காங்க கைஸ். அடுத்து கிரவுண்ட் கிளியரன்ஸில் பார்ப்போம். கிரவுண்ட் கிளியரன்ஸ்னால் ஒன்றும் இல்லை கைஸ். கிரவுண்ட் கிளியரன்ஸ்னால் நம்ம பூமிக்கும் நம்ம பைக்குக்கும் இருக்கிற கேப் தான். அதுதான் நம்ம கிரவுண்ட் கிளியரன்ஸ்னு சொல்கிறோம். கிரவுண்ட் கிளியரன்ஸு 140 mm கொடுத்துருக்காங்க. வண்டியோட கேஜ் வந்து பார்த்திங்கன்னா 284 கேஜ் இருக்குது. வண்டி வந்து 244 கேஜ் இருக்குது. நீங்கள் அந்த எக்ஸாஸ்ட்டு ரிமூவ் பண்ணி வேறு லீகல் எக்ஸாஸ்ட்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு வண்டியோட கேஜஸ் அது போட்டு இது போட்டு எல்லாம் செஞ்சிங்கன்னா ஒரு 14 kgs கிட்ட குறையும். நிறைய எக்ஸாஸ்ட் இருக்குது கைஸ். ஆக்ரோபோபிக் இருக்குது, சுராக் இருக்குது, நிறைய இருக்குது எக்ஸாஸ்ட். இது என்னென்ன எக்ஸாஸ்ட் லீகலில் இருக்குது வேணும்னா சொல்லுங்கள் கைஸ், கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னென்ன எக்ஸாஸ்ட் லீகலில் இருக்குது அதை நான் உங்களுக்கு அது ப்ரைஸோட ஃபுல் சிஸ்டம் எக்ஸாஸ்ட்டு எல்லாமே ஒரு தனி வீடியோ க்ரியேட் பண்ணுறேன். அடுத்து வந்து நல்ல ஒரு இதில் வந்து ஒரு சூப்பர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க கைஸ். ஆப்ஷன் வந்து என்னன்னா லோ ஆயில் இண்டிகேஷன் கொடுத்துருக்காங்க, லோ ஃபியூல் இண்டிகேஷன் கொடுத்துருக்காங்க, லோ பேட்டரி இண்டிகேஷன். லோ ஆயில் இண்டிகேஷன்னா நம்ம இன்ஜினில் எவ்வளோ ஆயில் கம்மியாக இருக்கோ, ஆயில் கம்மியாச்சுன்னா இண்டிகேஷன் காட்டும். ஃபியூல் டேங்க்கில் ஃபியூல் கம்மியாச்சுன்னா இண்டிகேஷன் காட்டும். அடுத்து பேட்டரியில் வந்து பேட்டரியில் ஏதாச்சும் பேட்டரி கம்மியாச்சுனாலும் இண்டிகேஷன் காட்டும். ஓகே கைஸ், அடுத்து வந்து சஸ்பென்சரை பற்றி பார்ப்போம். ஃப்ரண்ட்டு சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா டெலஸ்கோபிக் ஃபோக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டு சஸ்பென்ஷன் நம்ம ராடு மாதிரி இருக்கும் கைஸ். அது வந்து நான் இமேஜ் போகிறேன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரண்ட்டு சஸ்பென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா டெலஸ்கோபிக் ஃபோர்க் கொடுத்துருக்காங்க. பேக் சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா ஸ்விங் லிங்க் டைப் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. அது ஒன்றும் இல்லை கைஸ், ரெண்டுமே சேஞ்சு ஸ்ப்ரிங் டைப்பு. அதுதான் கைஸ் ரிங்கு டைப் அது கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து சூப்பர் பைக்கு பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ஃப்ரண்ட்டு 2 டிஸ்க்கு, பேக் 1 டிஸ்க் தான் கைஸ்.
ஃப்ரண்ட் டிஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா 298 மில்லிமீட்டர் கொடுத்துருக்காங்க. பேக் டிஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா 245 மில்லிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து டியூவல் சேனல் ஏபிஎஸ் தான், டியூப்லெஸ் டயர் தான் கைஸ். அடுத்து வந்து இந்த பைக்கோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 214 km/h கொடுத்துருக்காங்க. மைலேஜ் மட்டும் தெரியல கைஸ். மைலேஜ் சூப்பர் பைக் பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி எந்த வெப்சைட்லேயும் கரெக்டாக அப்லோட் பண்ண மாட்டேறாங்க கைஸ். இது ஒன்று தான் கைஸ் வெப்சைட்டில் மைலேஜ் எல்லா டீட்டெயில்ஸும் கூட டக்குன்னு எடுத்துடலாம் கைஸ். இந்த மைலேஜ் டீட்டெயில்ஸ் மட்டும் எடுக்கிறதுக்கு மட்டும் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அது கமெண்ட் பண்ணுங்கள், நான் செக் பண்ணி உங்களுக்கு எல்லாமே ஒரே வீடியோவில் நான் க்ளீனாக சொல்லிடுறேன் கைஸ். அடுத்து போன விளாக் பார்த்தவங்களுக்கு என்ன தெரியும், நம்ம சேனலில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ கொடுத்துட்டே இருக்கேன் கைஸ். முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுத்துட்றேன். உங்கள் சப்போர்ட்டு கொடுங்க. நம்ம சேனலில் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் தட்டி விட்டு பெல் ஐக்கான் ஆலில் கொடுத்துருங்க கைஸ். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். போன வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், நான் கொடைக்கானல் அது ரிவ்யூ பண்ணியிருப்பேன். அந்த ஒரு இடத்துல மட்டும் குறிஞ்சி ஆண்டவராய டெம்பிள்ன்ற இடத்துல மட்டும் அந்த ஆடியோ வந்து கரெக்டாக இருக்கும். அந்த ஆடியோ கரெக்டானதுனால அது மியூசிக்காக மாறிடுச்சு. அந்த குணாக்கேவன்ற இடத்துல கூட ஆடியோ கரெக்ட் ஆகிடுச்சு. ஆடியோ கரெக்ட் ஆனதுனால அது மியூசிக்காக மாறிடுச்சு கைஸ். சாரி கைஸ், அது எந்த ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அதில் நல்லா டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். எது நல்லா டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணணும், ரொம்ப நேரம் பேசணும், அதெல்லாம் ஆடியோ கரெக்ட் ஆகிடுச்சு கைஸ். நான் ஒன்றும் செய்ய முடியல. நானும் எவ்வளவோ இது பண்ணி பார்த்தேன், அது ஆடியோ கரெக்டானது அது எடுக்க முடியல. அது ஆடியோ கரெக்டானது நான் அப்லோட் பண்ணிட்டேன் கைஸ். அப்லோட் பண்ணிட்ட அப்புறம் தான் அது எனக்கு தெரியுது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எடிட் பண்ணி முடிச்சுட்டு அப்லோட் பண்ணுற வரைக்கும் கரெக்டாக இருந்துச்சு. எடிட் பண்ணுற வரைக்கும் கரெக்டாக, அப்லோட் பண்ணுற வரைக்கும் கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அது ஆடியோ கரெக்ட் ஆகிட்டு நம்ம காப்பிரைட் கிளைம் பண்ணிட்டு மியூசிக் வந்துடுச்சு கைஸ். அது ரிமூவ் பண்ணுறதுனால அந்த ஆடியோ கரெக்ட் ஆகிட்டு அந்த மியூசிக்கு மாறிடுச்சு கைஸ். அது ஒன்று மட்டும் சாரி கைஸ். அடுத்த வீடியோவில் நான் அது கரெக்டாக கொடுத்துட்றேன். அடுத்து எந்த பைக் பற்றி ரிவ்யூ பண்ணலாமா, இல்லை ஏதாச்சும் ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ் ரிவ்யூ பண்ணிட வருதா, ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்கள் கைஸ். கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சொல்கிறது நான் ரிவ்யூ பண்ணிடுறேன் கைஸ். ஓகே கைஸ், நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் தட்டிக்கோங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ இதோடு எண்ட் பண்ணிக்கிறேன். பைக்கில் எவ்வளோ வேகமாக போனாலும் சேஃபாக போங்க. ஓகே கைஸ், பாய்.